மதுரை மக்களே, ஜாலியாக ஹெலிகாப்டர் ஒரு ரைட் போகலாமா? இவற்றிப்போய் ஏவியேஷன் மற்றும் சோலைமலை இன்ஜினியரிங் காலேஜில் நடக்க இருக்கும் 10 மினிட்ஸ் ஹெலிகாப்டர் ஜாலி ரைட் ஈவெண்ட்டை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த நிகழ்ச்சி சோலைமலை இன்ஜினியரிங் காலேஜில் வர்ற டிசம்பர் 24, 25, 26 இந்த 3 நாளில் நடக்க போகுது. பறக்க போகிற இடம் பார்த்தோம் அப்படின்னா யானைமலை, அழகர்மலை இந்த பகுதியில் தான் ரைட் பண்ண போகிறோம். ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நபருக்கு 5350 + GST. 3 or 4 or 5 persons சேர்ந்து டிக்கெட் புக் பண்ணிங்கன்னா 5050 + GST. 6 persons 4950 + GST. ஒரு குரூப்பாக நீங்கள் டிக்கெட் புக் பண்ணும்போது அதில் பிரைமரி கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்து புக் பண்ணுறவங்களுக்கு ஒரு அட்ராக்டிவான கிஃப்ட் கொடுக்க இருக்கும். இந்த மொத்த ஈவெண்ட்டுமே சானிடைஸ் பண்ணி சேஃப்டி மெஷர்மெண்ட்டோட தான் நடக்க போகுது. இன்னும் எதுக்குங்க வெயிட் பண்ணுறீங்க? இன்னைக்கே டிக்கெட் புக் பண்ணி உங்கள் ஸ்லாட்டை கன்ஃபார்ம் பண்ணுங்கள். For booking details, visit www.yourtripod.com or contact 9606168028. யானமலை சைடில் போயிருக்கோம். அதான் யானமலை ஃபஸ்ட்டு டாப்லேயே போயிருக்கோம். சார் ஃபஸ்ட் டைம் மதுரையில் ஹெலிகாப்டர் ரொம்ப ஹைட்டு கம்மியாக உயரமாக போய் பார்க்கறது தான் முதல் தடவை. ஏன்னா ஃப்ளைட்டில் போகிறப்ப ரொம்ப ஹைட்டில் போவேன். Smart mouth, drawing me in and you kicking me out. Got my head spinning, no kidding, I can't pin you down. What's going on in that beautiful mind? I'm on your magical mystery ride. For booking details, visit www.yourtripod.com or contact 9606168028.